பாதுகாப்பு வசதிகள் உள்ள கார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து வெஹிக்கிள் ரெசிஸ்டன்சி லெவல் வந்து 10ன்னு சொல்கிறாங்க. இதோட கண்ணாடிகள் துப்பாக்கி தோட்டாக்கள் துளைக்க முடியாத அளவுக்கு பாதுகாப்பாகவும் மிகவும் உறுதியாகவும் தயாரிச்சிருக்காக சொல்கிறாங்க. இதோட உள்புறங்களில் இந்த காரோட உள்புறங்களில் பாலிகார்பனேட் பூசப்பட்டிருக்கிறதுனால AK-47 போன்ற கனரக துப்பாக்கிகளின் தாக்குதலிலும் எந்த பாதிப்பும் ஏற்படாது அப்படின்னு கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லைங்க, எதிரிகளால் வந்து விஷவாயு தாக்குதல் ஏற்பட்டால் இந்த காரோட வெளியிலேருந்து வர்ற காற்றை வந்து டோட்டலாக ஸ்டாப் பண்ணி உள்ளே இருந்தே சுவாசிக்கிற மாதிரி செயற்கை சுவாச கருவிகளும் உள்ளே பொருத்தப்பட்டிருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. இந்த கார் தாக்குதலுக்கு உட்பட்டாலோ அல்லது வந்து விபத்து ஏற்பட்டாலோ இதோட பெட்ரோல் டேங்குகள் வந்து தானாகவே மூடிக்கொள்ளும் வசதி உள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஸ்பெசிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 5980 cc என்ஜின் இதில் பொருத்தப்பட்டிருக்கிறது. ஆட்டோ டிரான்ஸ்மிஷன் கியர் 240 km/h அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 7.8